ஃபிலிமி ஃபோக்கஸ் நேர்கள் அனைவருக்கும் என்னோட அன்பான வணக்கங்கள். இன்றைக்கான தகவல் கேட்குறதுக்கு எல்லாருமே கேராக இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்மளோட தனுஷ் அண்ட் ஐஸ்வர்யா தனுஷ் இவங்க 2 பேரும் பிரிவுக்கு அப்புறம் இவங்க பண்ணுற சில விஷயங்கள் இப்போ பயங்கரமாக வைரல் ஆகிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. அந்த வகையில் நம்மளோட தனுஷ் அவர்கள் இப்போ ரெஸ்டாரண்ட்டில் அவர் ஃபுட் சாப்பிட்ருக்காரு. ஒரு பொண்ணோட ஃபுட் சாப்பிட்ருக்காரு. எல்லாருக்கும் அவர் ஃபுட்டு சாப்பிட்டது கூட பிரச்சனை இல்லை, அந்த யார் இந்த பொண்ணு அப்படிங்கிறதுல தான் நிறைய பேர் ரொம்பவே கொஸ்டின் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நிறைய பேருக்கு அந்த ஒரு பொண்ணு பாயிண்ட் அவுட் பண்ணி இப்போ கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. கடைசியாக பார்த்தா அவரோட காஸ்டியூம் டிசைனர் தெரிஞ்ச உடனே தான் அந்த ஒரு கான்ட்ரவர்சி கொஞ்சம் முடிவுக்கு வந்துச்சுன்னே சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ அவர் நிறைய படங்கள் நடிச்சுக்கிட்டே இருக்கார். ஸோ அதை தொடர்ந்து இப்போ அதுக்கான அப்டேட்ஸ் தான் நம்மளுக்கு கிடச்சிக்கிட்டு இருக்கு. என்னன்னா மாறன் அது மட்டும் இல்லாமல் தி கிரேமேன் அப்படின்ற ஒரு ஹாலிவுட் திரைப்படத்தில் விரைவில் ஓடிடியில் ரிலீஸ் ஆகும் அப்படின்னும், அண்ட் அது மட்டும் திருச்சிற்றம்பலம் நானே வருவேன் நம்ம படத்தில் இப்போ நடிச்சிட்டு வந்துக்கிட்டு இருக்காரு. இனிமேல் இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் சப்ஸ்கிரைப் டு ஃபிலிமி ஃபோக்கஸ் அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை சுற்றி ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் ஒரு அப்டேட் எல்லாம் உங்களுக்கு தெரிய வரும்.